ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அப்பாக்கும் அவரோட பொண்ணுக்கும் இருக்கிற பாசத்தை காமெடியாவும் கொஞ்சம் எமோஷனாகவும் காட்டியிருக்க படம் தான் அங்கிரேசி மீடியம். வாங்க படத்தோட எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி கட்டுறான். அந்த பையனால ஒரு டெசிஷனை ஃபுல்லா எடுக்க முடியல. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறான். ஃப்ரண்ட் ஃபுட்ல விளையாடுறதா பேக் ஃபுட்ல விளையாடுறான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுறான். அவன் வாழ்க்கையிலேயே 3 டெசிஷன் மட்டும்தான் கன்ஃபியூஸ் ஆகாம எடுத்திருக்கான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட ஒய்ஃபை சூஸ் பண்றது, அடுத்து அவருக்கு பொண்ணு பிறக்கணும்னு நினைச்சது, அண்ட் அவரோட பொண்ணு அப்ராட்ல படிக்க வைக்கணும். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோ சம்பக். அந்த பொண்ணு சின்ன வயசுலயே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அந்த பொண்ணுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரே ஆசை தான் அப்ராட்ல போய் படிக்கணும்ன்றது. சம்பக் இங்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ஷாப் வச்சிருக்காரு, கசிஸ்டாம் ஃபேமிலி நேம்ல. அது ராஜஸ்தான்ல ரொம்ப ஃபேமஸான நேம். அண்ட் அவருக்கு ஒரு கசின் பிரதர் இருக்காரு. அவங்க 2 பேருக்கு நடுவுல கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு, யார் இந்த பேரை ஃபுல்லா யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் பொண்ணுகிட்ட போய் கேட்கறாங்க, இன்னைக்கு என்ன அதிசயமா உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு சொல்லுது, இல்ல நான் பிரின்சிபல்கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் 3 ரேங்க்ல வந்தா நான் லண்டன்ல போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே அவர் சொல்றாரு, நீ இங்கேயே படிக்கலாமே, லண்டன் போறேன்னு கேட்கிறாரு. உடனே இந்த பொண்ணு அவங்க அப்பாத்த ஒரு சத்தியம் வாங்குது, நான் 3rd ரேங்க்ல வந்துட்டேன்னா என்ன அப்ராட் போய் படிக்க அனுமதிக்கும்னு சொல்லி சத்தியம் வாங்குது. உடனே அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிடுறாரு. நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா எல்லாரும் கோர்ட்டுக்கு போவாங்க. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த கேஸ் சம்பந்தமா போவாங்க. அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து அவர் தம்பிக்கு சாதகமா தீர்ப்பு கொடுத்துருவாங்க. இதனால நைட்டு குடிக்கும் போது ஒரு தம்பி பாத்தீங்கன்னா எல்லா உண்மையை சொல்லிடுவார். ரோலக்ஸ் வாட்ச் ஜட்ஜுக்கு வாங்கி கொடுத்தனாலதான் அவர் எனக்கு சாதகமா தீர்ப்பு சொன்னான்னு சொல்லிடுவார். இது உங்களோட ஃப்ரெண்டான கட்ஜு வந்து ரெக்கார்ட். இவரோட பொண்ணு பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல டாப்பர் பையன் ஒருத்தன் ஹெல்ப் கேட்டு அவன் ஹெல்ப்பால அவங்க வந்து 85% மார்க் வாங்கிடுவாங்க. 4th ரேங்க் வந்துடுவாங்க. ஆனா அவங்களால லண்டன் போய் படிக்க முடியாது. ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 ரேங்க் எடுத்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். இவங்க ரொம்ப சோகமா இருக்கும்போது இந்த பிரின்சிபல் ஃபோன் பண்ணி, நீ லண்டன் போய் படிக்க போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, நான் தான் 4th ரேங்க் எடுத்தேன்னு எப்படின்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பையன் விட்டு கொடுத்தனால நீ லண்டன் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனுவல் டேக்கு 2 பேரும் வந்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க 2 பேரும் ஆனுவல் டே போகும்போது அந்த ஜட்ஜ் சீஃப் கெஸ்டா வந்திருப்பாரு. அவர் கையில இந்த வாட்சை பார்த்து இவருக்கு ஞாபகம் வந்துடும். உடனே ஒரு கட்ஜுட்ட ஃபோன் பண்ணி அந்த வீடியோவை கேட்பாரு. அந்த வீடியோ பார்த்து இவர் ரொம்ப கோவமாயிருவாரு. அடுத்து இவரை பேச சொல்லும் போது இவர் எல்லா உண்மையும் சொல்லிடுவாரு. அந்த பிரின்சிபல் பாத்தீங்கன்னா ரொம்ப கோவமாயிருவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா பிரின்சிபலோட ஹஸ்பண்ட் தான் அந்த ஜட்ஜ். இவர் அன்னைக்கு நைட்டு போய் கெஞ்சி கேட்பா, அந்த லெட்டர் கொடுங்க அப்படின்னு. ஆனா அவங்க ஒரு கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டுருவாங்க. அதனால ஒரு சேலஞ்ச் பண்ணிட்டு வருவார், என் பொண்ணை எப்படியாச்சும் லண்டன்ல படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணுவார். இவங்க அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டன்சில போய் செக் பண்ணுவாங்க. அங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஃபாரின் கோட்டா ஃபுல்லா அந்த காலேஜ்ல முடிஞ்சிச்சு, ஸோ உங்களுக்கு அங்க சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, நீங்க அங்க சிட்டிசன்ஷிப்பா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அங்க சீட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் சோகமா உட்காந்து அன்னைக்கு நைட் குடிச்சிட்டு இருப்பாரு. அப்ப அவர் தம்பி சொல்லுவாங்க, நம்ம சின்ன வயசு ஃப்ரெண்டு பப்ளு அங்கதான் இருக்கான், அவன் வேணா கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி இவர் கையில கொடுப்பாரு. இவர் அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு உங்க ஊருக்கு வரேன், அங்க வந்து பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லுவாரு. அவரும் ஊருக்கு வந்தோடனே உங்க கிரிக்கெட் நாட்டுக்குமோ அவர் சொல்லுவாரு, எனக்கு 6% கமிஷன் கொடுத்தீங்கன்னா அவங்க சீட் அரேஞ்ச் பண்ணி தரேன், 2 மாசத்துல சிட்டிசன்ஷிப் வாங்கி தரேன் அப்படின்பாரு. இவரும் நம்பிட்டு அவர் கையில காசு கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஏர்போர்ட் போவாங்க. லண்டன் போய் இறங்கினோடனே அங்க வந்து உங்க பேகை தனியா விட்டுட்டு போனே செக் பண்ணி உள்ள கூட்டு போயிருவாங்க. அப்போ உங்க பப்ளு பேரை சொல்லும் போது அப்பதான் உங்களுக்கு தெரிய வரும் அவர் ஒரு பெரிய ட்ரக் டீலர்னு. அதனால உங்களை பேன் பண்ணி லண்டனுக்குள்ளேயே போக கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அவங்களால பப்ளுவை கான்டாக்ட் பண்ணவே முடியாது. அவ பொண்ணு மட்டும் அங்க தனியா இருப்பாங்க. அடுத்து அவங்களே அங்க பார்ட் டைம் ஜாப் பார்த்து அவங்க வந்து அவங்க ரெண்ட்டும் அவங்க சாப்பாடுக்கான நீட்ஸ் அவங்களே பாத்துக்குவாங்க. இவங்க துபாய் வழியா போலி பாஸ்போர்ட்டை வச்சு லண்டனுக்குள்ள போவாங்க. அந்த சீன்லாம் பாத்தீங்கன்னா செம்ம காமெடியா இருக்கும். அங்க போய் இறங்கினோடனே கரீனா கபூரை மீட் பண்ணுவாங்க. அந்த சீன் அதோட செம்ம காமெடியா இருக்கும். அடுத்து இவங்க பாத்தீங்கன்னா உங்க பொண்ணு தங்கியிருக்க வீட்டுக்கு போவாங்க. அப்ப அவங்க பொண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க தங்க முடியாது, இங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் தங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ்ஸஸ் கோலி ஒருத்தவங்க இருக்காங்க, நீங்க அவங்கள்ட்ட போய் பாருங்க, உங்களுக்காண்டி ரூம் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தம்பி போய் அங்க பாத்துட்டு வந்து இவர் கரீனா கபூரோட அம்மா, நம்ம அங்க போக வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாரு. அந்த பொண்ணு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுங்க அப்படின்னு சொன்னே இவர் என்ன சொல்லுவாரு, அவனுக்கு ஃப்ரீடம் தானே, இனிமேட்டு நீ என்ன அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இவர் பாத்தீங்கன்னா அவங்க 8th வீட்லயே வீடு வாடகை எடுத்து தங்குவாங்க. அடுத்து உங்க பப்ளுவை தேடி போவாங்க. பப்ளு பாத்தீங்கன்னா போலீஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்கிறது உங்களுக்கு தெரிய வரும். 3000 பவுண்ட்ஸ் கொடுத்து அவரை வெளியே எடுப்பாங்க. பப்ளு என்ன சொல்லுவாருன்னா, உங்களுக்காண்டி நான் எது வேணா பண்ணுவேன், உங்க பொண்ணுக்காண்டி நான் சீட் கண்டிப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த காலேஜை சுத்தியே திரிஞ்சுட்டு இருப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா உங்க மிஸ்ஸஸ் கோலியோட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பப்ளு என்ன சொல்லுவாங்க, நான் நிறைய முயற்சி ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா காலேஜ் சீட்டு கிடைக்க ஒரே வழிதான் இருக்கு, நீங்க அந்த காலேஜுக்கு டொனேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலேஜ் ஏலம் எடுக்க போகும்போது அவங்க 300,000 பவுண்ட்ஸ் அதுவும் ஒரே வார்டில் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்ப்பாங்க, கேம்பிளிங் அது இதுன்னு பண்ணுவாங்க, ஆனா அவங்களால அவ்வளவு பணத்தை கொடுக்க முடியாது. அதனால உங்க குடும்ப பேரை வித்துட்டு அதுல கிடைக்கிற பணத்தினால கொடுக்கலாம்னு சொல்லி போவாங்க. இந்த உண்மையில அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சோடனே அவங்க ரொம்ப சோகமாயி, எனக்கு நான் இங்க படிக்கவே இல்லை, உங்க கூட நான் இந்தியாவுக்கே வந்து அங்கேயே காலேஜ்ல படிக்கிறேன், நான் இங்கே படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதான் கைஸ் படத்துல முழுக்க அப்பாக்கும் பொண்ணுக்கும் இடையில இருக்கிற பாசத்தை நகைச்சுவையாகவும் எமோஷனலாகவும் கன்வெர்ட் பண்ண படம் தான் ஹங்கிரிஸ் மீடியம்.